சரி அப்புறம் யாருங்க போவோம்? அமர்னதுக்கு அப்புறம் தான் போகணுமா? ஏய் என்னைக்கு அமரா நம்ம என்னைக்கு போவ? யார் இவ்வளோ நேரம் வேலை பார்த்தல அதுக்கும் மணி ஒன்றாயிட்டுரா. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண விடுங்க, பொறுமையாக போனால். சரி எல்லாம் எட்டிங்கல்ல, என்ன எடுக்க வேண்டியிருக்கா? சுத்தப்பட்ட பாய் போய்ட்டு வரோம். அமர்ந்துருச்சா பாப்பனாடே? சரி பார்த்து போய்ட்டோம். போமாதா வழியை விட்டு ஓரமாக நில்லு. ஃபஸ்ட்டு பெட்ரோல் ஃபுல் பண்ணிடுவோம். டேங்க் ஃபுல். இறங்கு. டேங்க் ஃபுல் பண்ணு. டேங்க் ஃபுல் பண்ணு. ஸ்பீடு இருக்காண்ணா? ஸ்பீடு சரி. எதுக்கு அந்த அவரே தொழில் அந்தாட்டிங்க ப்ரோ. இறங்க ப்ரோ. அதுக்கு போகணும். ஏய் லிட்ரு 15 லிட்டருக்கு மேலே பிடிக்கும். எத்தனை லிட்டர் தானே டேங்கு? கிட்ட 16 லிட்டர் பிடிச்சிருக்கு. டேங்க் எத்தனை லிட்டர் தான்? டேங்க் 8 தான் லிட்டர் தான்டா முதல்வனே. தேவை அதே தெரியாமல் நீலாம் வண்டி எட்டு வந்து என்ன செய்ய ஒன்று வச்சு 15 யாரு ப்ரோ? போமா? ஓகேவாடா? வா முன்னாடி போகிறேன். முன்னாடி வா. அப்படி ஸோ வெல்கம் பேக் டு மை சேனல் கைஸ். இதுதான் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு மோட்டோ விலாக். சொல்லப்போனால் இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மோட்டோ விலாக். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு 3 பண்ணியிருந்தேன், போயிருந்தேன். ஆக்சுவலாக எப்படி பேசணும் கூட தெரில. உண்மையை சொல்லணுன்னா ஃபஸ்ட்டு என்ன பேசுகிறேன்னே தெரில. ஏன்னா இதோட என்னோடய ஃபஸ்ட்டு மோட்டோ விலாக்கு. இதுக்கு முன்னாடி விலாக் பண்ணியிருந்தேன். அதாவது ஃபஸ்ட்லேருந்தே நமக்கு வந்து ட்ராவல் பண்ணோம் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அதனால் நான் நினச்சிட்டேன்னா பைக் இல்லை, பட் அமௌண்ட் இருந்துச்சு. பைக்கில் அமௌண்ட் இருக்கும்போது நம்ம ஏன் வெயிட் பண்ணோம், நம்மளும் சும்மா ஒரு லிஃப்ட் கேட்டோ இல்லை வந்து நம்ம ஃபஸ்ட்லேயோ ட்ராவல் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு கிளம்புனேன். பட்டு ஒரு 3 to 4 டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது பிடிக்கல. ஏன்னா என்னோட விருப்பப்பட்ட ஒரு ட்ராவல் அது கிடையாது. நான் வந்து ஃபஸ்ட்லேருந்தே திங்க் பண்ணது, பிளான் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைக் வாங்கணும். ஸோ அந்த பைக்கில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி பார்க்கணும்.
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட பர்சனல் ட்ரீம். அப்படி இருக்கும்போது எல்லோரும் பண்ணுறாங்க, ஒரு லிஃப்ட் பண்ணி பண்ணலாம் ட்ராவல் அப்படின்னு சொல்லி நானும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு போனது தான் தப்பாக போச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சுவலாக ஒரு 4 to 5 days வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ண நினைக்கிறேன். அதில் 3 days வீடியோ மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சேனலில் இருக்கும். 2 days வீடியோ நான் இன்னும் எடிட்டே பண்ணல. ஆனால் ரா ஃபுட்டேஜ் சேனல் தான் இருக்குது, ஆனால் எடிட் பண்ணல. ஸோ அந்தளவுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராவலில் விருப்பமே இல்லை. அதனால் நான் அந்த வீடியோ பெருசாக பண்ணவும் இல்லை, அதை எடிட் பண்ணல, அப்லோடும் பண்ணல. இந்த சேனல்லே அப்படி வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் லாஸ்ட் இயர் 2025 வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மந்த் 20 நான் வந்து பார்த்திங்கன்னா பைக்கு டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஊர்லேருந்து இங்கே ஒரு 600 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தேன். திரும்ப இங்கேருந்து ஃபெஸ்டிவலுக்கு போயிட்டு வந்தேன், அவ்வளோதான். அதுக்கு நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பக்கத்தில் தடாக் வந்து ஒரு ரிவருக்கு போயிட்டு வந்தோம். வேறு பெருசாக ட்ராவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணவே இல்லை. இப்போ தான் ஒரு 3 days ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணோம். அதையும் இப்போ உடனேலாம் பிளான் பண்ணல, கடைசியாக ஒரு 3 month தான் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு மந்தில் பிளான் பண்ணோம், பசங்க யார்டையுமே வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் இல்லை, ஸோ கேன்சல் ஆகிடுச்சு. செகண்ட் மந்த் பிளான் பண்ணோம், அப்பவும் அதே தான், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம் வந்துச்சு. ஸோ நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. ஸோ ஓகே வேண்டாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதையும் கேன்சல் பண்ணியாச்சு. திரும்ப தேர்ட் மந்த்து பிளான் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணோம். ஸோ கேமரா வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி கேமரா மறுநாளே வந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, கிம்பிள்ஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி எடுத்தோம். ஆர்டர் பண்ணோடனே நமக்கு வந்துட்டு நம்ம பசங்களும் அவங்களுக்கு தேவையான எல்லாமே வாங்கி முடித்து கிளம்பிட்டாங்க. லாஸ்ட் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன் கால் வந்து ஒரு பேட் நியூஸ் வந்து அது வந்து அந்த ட்ராவல் நிப்பாட்டிடுச்சு. இது நடந்து ஒரு 3 week ஆகுது. ஸோ 3 week அப்புறம் இப்போ திரும்ப பிளான் பண்ணி இப்போது ஸ்மூத்தாக ஸ்டார்ட் பண்ணோம். பட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கேமரா ஹோல்டர் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்து இன்றைக்கி காலைல வரும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் வரல, வந்துருச்சு. ஸோ என்னோடய லொக்கேஷனுக்கு வந்துருச்சு. என்னோடய லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஆனால் அங்கே போய் நான் கேட்டோம்னா எங்கே இருக்குதுன்னு தெரில, நான் தேடி பார்த்தேன் கிடைக்கல அப்படின்ட்டாங்க. அதுவும் போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கோப்ரோக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கோப்ரோ கிடையாது, ஆக்ஷன் 5 Pro, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைக் ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ அதுவும் இன்ன வரைக்கும் டெலிவரி ஆகலை. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ஆன் தி வேல தான் இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வரல. அதுவுமே திரும்ப நேற்று தான் வந்து ஒரு லோக்கல் ஷாப்புக்கு போயிட்டு சாம்சங்கோட C டைப் ஹெட்செட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வாங்கி அதை மாட்டி மைக்காக யூஸ் பண்ணியிருக்கேன் இப்போ. ஓகே, இதே இப்போ பெட்ரு ஆடியோக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கு எல்லாம் பிளான் பண்ணி கடைசியாக இப்போ தான் அந்த பசங்களை கூப்பிட்டு வரலான்னு பார்த்தேன். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் இருந்துச்சு. என்னென்னா 4 பைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆச்சு, அப்புறம் 3 பைக் ஆச்சு, இப்போ 2 பைக்கு 4 பேர். ஸோ ஒரு பெரிய கிராண்ட் ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணோம். அது வந்து ஒரு 3 மாதமாக பிளான் பண்ணி அடுத்தடுத்து கேன்சல் ஆகி கடைசியில் இப்போ தான் செட் ஆகி வந்திருக்கு. ஒரு 2 பைக்கில் 4 பேர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு பைக்கு என்னோடய பைக்கு, முன்னாடி போகிறது டியூப் 250. எனக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாப்பிள்ளை வராப்பில், அவர் வந்து பல்சர் 220Fல வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்காரு. நம்ம ஆல்ரெடி ரூமில் வந்து பூச்செல்லாம் போட்டு ரிட்டர்ன் பல்கில் போய் பெட்ரோல் பண்ணிட்டு திரும்ப இப்போ தான் ஹைவேக்கு ஏறினதுக்கப்புறம் தான் விளாக் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்கும் எதுவுமே பேசவே இல்லை, சும்மா பசங்களை பேசினதும் பெட்ரோல் பல்கில் பேசின மட்டும் தான் இருக்கும். இதுக்கப்புறமும் என்ன பேசுன்னு தெரில, இவ்வளோ நாள் நடந்தது இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ப்ராப்பராக கிளம்பிட்டோமான்னா இல்லவே இல்லை. 2 ஹெல்மெட் தான் இருந்துச்சு. 3ஆவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இத்துப்போன ஹெல்மெட் இருந்துச்சு, அதுக்கு ஒரு தலையில் கிடையாச்சு. இன்னும் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட்டில். ஸோ எஸ்பி கோயில் வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காப்புல, அவர்கிட்ட ஒரு ஹெல்மெட் இருக்குது. அதை வாங்கினதுக்காக இப்போ எஸ்பி கோயில் போய்கிட்டு இருக்கோம். எஸ்பி கோயிலில் போயிட்டு அவர்கிட்ட ஹெல்மெட்டை வாங்கிட்டு திரும்ப அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆமாம், இவ்வளோ நேரம் பேசினவன் கடைசி வரைக்கும் எந்த ட்ரிப்னு உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. எங்கே போக போகிறோன்னா ரொம்ப பெரிய பிளான்லாம் இல்லை. இங்கேருந்து ஒரு 300 to 400 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய கொல்லி ஹில்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா போக போகிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நைட்டுக்கு எத்தனை மணிக்கு கிளம்புனோம்னா 1 o'clock வந்து பார்த்திங்கன்னா கிளம்புனேன்.
நாளைக்கு காலைல ஒரு 8 o'clock வந்து பார்த்திங்கன்னா கொல்லி ஹில்ஸ் ரீச் ஆகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். கொல்லி ஹில்ஸ் ஒன்ஸ் நாங்கள் ரீச் ஆகிட்டோம் அப்படின்னா நாளைக்கு ஃபுல்லாக கொல்லி ஹில்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ளோர் இருக்கும். கொல்லி ஹில்ஸை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடம் பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்டேயை போட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு இடம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் நம்ம சென்னை நோக்கி வரலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன். பிளான் எந்த அளவுக்கு இப்போ போட்ட மாதிரியே பிளான் போகுமா இல்லை எதுவும் சேஞ்ச் ஆகுமான்னு எதுவுமே தெரில. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுப்போம். கேமரா பொசிஷன் தெரில ப்ரோ. நானும் செட் பண்ணி பார்த்து நிறையா வீடியோவில் செட் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் இது ஒரு பொசிஷன் வச்சுருக்கேன். ஃபுல் அல்ட்ரா வீடியோ தான் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த இடம் கவர் ஆக மாட்டேங்குது. இந்த இடம் தான் கவர் ஆகுது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அங்கிட்டு சரியாக கவர் ஆக மாட்டேங்குது. நார்மல் ஸ்டாண்டர்ட்லேயோ இல்லை ஒயில்ட் ஆங்கிலையோ. அல்ட்ரா ஒயிட் ஆங்கிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக கவர் ஆகுது. ஸோ அல்ட்ரா ஒயிட் ஆங்கிள்லேயே வந்து பார்த்திங்கன்னா செட்டிங்ஸ் வச்சுட்டேன். அண்ட் சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லொக்கேஷனும் வேறு லொக்கேஷனில் மாற்றி வச்சு பார்த்தேன் கேமராவை. இந்த லொக்கேஷன் எனக்கு வந்து கொஞ்சம் கவர் ஆகிற மாதிரி இருந்துச்சு. என் பைக்கும் கவர் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அண்டு சுற்றி இருக்க வியூவும் வந்து பார்த்திங்கன்னா கவர் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் இந்த பொசிஷன் வச்சுருக்கேன். இந்த பொசிஷன் எனக்கு நல்லா இருந்துச்சா இல்லை பொசிஷன் எதுவும் சேஞ்ச் பண்ணணுமா அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு சத்தியமாக தெரில. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ, ஃபஸ்ட்டு விளாகு, ஃபஸ்ட்டு மோட்டோ விளாக். ஸோ அதனால் எதுவுமே எனக்கு இப்போதைக்கு தெரியாது. ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா லேர்ன் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம். எடிட்டிங் வந்து பார்த்திங்கன்னா எந்தளவுக்கு பண்ணுவேன்னு எனக்கு தெரில. ஏன்னா மொபைலில் தான் எடிட் பண்ண போகிறேன். லேப் இல்லை நம்மகிட்ட, மொபைலில் தான் எடிட் பண்ண போகிறேன். அது என்னோடய மொபைலில், ஃப்ரெண்டோட மொபைலில் தான் எடிட் பண்ண போகிறேன். அப்படிங்கும்போது கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக கொடுத்து எடிட் பண்ணுறேன். போப்போ வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் இம்ப்ரூவ் பண்ண முடியும் இம்ப்ரூவோடு பண்ணணும்னு நினைக்கிறேன். போப்போ இம்ப்ரூவ் பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன். ஓகே, நேராக வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ எஸ்பி கோயிலில் ஃப்ரெண்டோட ரூமுக்கு போய்ட்டு அவனை நம்ம ஹெல்மெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கன்டினியூ பண்ணுறேன். மணி 2 ஆகுது. ஹாய், பயங்கரமான ஓப்பன் த ஹெட் ஷாட். அவரே வெளியே வந்து நம்ம வண்டியா? நம்ம வண்டி எங்கே இருக்குது? ஓ, அவரும் அந்த வண்டியா? ஆஃப் ரோடு வண்டி, ஆஃப் ரோடு வண்டி பாஸ். வரா பார், ஜிம் பாடி பாடி வராரா? ஹாய், வணக்கம் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு. இது யார் ஹெல்மெட்டு? ஜகாதா? இது ஓகேவாடா? உன் மண்டைக்கு செய்யத்தான் செய்யணும் இதுக்கு மேலே. இது ஆக்ஷாரு. ஆமாம், பாய் பாய். நம்ம போச்சோன்னா போக மாட்டேங்கிறான். நம்ம முன்னாடி போனால் தான் போவான்மா. ஏய் வாமாப்ல. ஆமாம், வந்ததுலே தான் போனோம். இப்போ ஹெல்மெட் வாங்கறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தோம். இல்லாட்டி அங்கிட்டே போயிருக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரோட்டு வழி போனோமா, அந்த ரோட்டு வழி போயிருந்துருக்கலாம். ஹெல்மெட் வாங்கறதுக்காக ரிட்டன் வந்தோம். ஓகே, ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட் வாங்கிட்டோம். இப்போது ஸ்டார்ட் பண்ணிடலாம் நம்ம ரைடை. ஆனால் ஹெல்மெட்டு அதுவும் மண்டைக்கு சேரல. ஒன்றுக்கு 3 ஹெல்மெட்டு இருக்குது, 4 ஹெல்மெட் வச்சுருக்கோம். பட் இந்த ஒரு ஹெல்மெட் மட்டும் தான் என் மண்டைக்கு ஃபிட் ஆகும். மற்ற 3 ஹெல்மெட்டும் எவன் மண்டைக்குமே ஃபிட் ஆகலை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லூஸாக தான் இருக்குது. ஸோ ஸ்ட்ராப்பை மட்டும் கொஞ்சம் டைட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போதைக்கு எதுவும் கலண்டு போகாத மாதிரியோ இல்லை பறக்காத மாதிரி ஸ்ட்ராப்பை டைட் பண்ணியாச்சு. பட் உள்ள பேடு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் லூஸ் இருக்க தான் செய்யுது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட வேண்டியதான். ப்ரோ மேப்பில் எந்த பக்கம் போகணும்? மேப்பில் டேனிங் எந்த பக்கம் இருக்குது?
இல்லை கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணுங்க. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா மொபைல் ஹோல்டரே ஆர்டர் போட்டிருந்தேன், வரல. கேமரா மவுண்ட் ஆர்டர் போட்டிருந்தேன், அதுவும் வரல. ஆக்சுவலாக மொபைல் ஹோல்டர் கூட பரவாயில்ல, நான் ஆர்டரு போட்டு அது வராமல் வரலைன்னு விட்டுருட்டேன். அதே மாதிரி தான் மைக்கும் ஆர்டர் போட்டேன். குஜராத்தில் இருந்து கர்நாடகாவுக்கு கர்நாடகாவில் வந்து வெயிட் பண்ணுது, அங்கேருந்து எனக்கு ஷிப்மெண்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஓட்டிருந்தாங்க. ஸோ ஓகே, நான் அதை கேன்சல் பண்ணேன், பிரச்சனை இல்லைன்னு. ஆனால் அந்த கேமரா மவுண்ட்டு ஆர்டரு போட்டு என் ஏரியாவுக்கே வந்துருச்சு, ஆனால் என் கை கிடைக்கல. அங்கே ஆஃபீஸில் போய் கேட்டால் உங்கள் ஆர்டர் வந்துருச்சு, பட்டு எங்கே இருக்குன்னு தெரில, நாங்களும் தேடி பார்த்தோம் கிடைக்கல, நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி ஆயிரும் அது அப்படின்ட்டான். நாளைக்கு காலையில் நான் தான் இருக்க மாட்டேனே. ஸோ அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீல் ஆச்சு. ஓகே, அது வந்தால் கொஞ்சம் அதை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிளாக எடுத்துக்கலாம். ஸோ பின்னாடி சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கலாம் அந்த மவுண்ட்டை. இங்கே ஃப்ரெண்டில் மட்டும் இல்லை, எல்லா இடமும் வேணுங்கிற இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கிற மாதிரியான மவுண்ட்டு தான் அது. ஸோ அப்படிங்கும்போது நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பான லொக்கேஷனில் வந்து உங்களுக்கு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த ஒரே ஒரு கோப்ரோ வியூ மட்டும்தான் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த ஒரு வியூவில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பண்ண வேண்டியதாக இருக்கும். இதே ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன் நானும். இப்போ ஹெல்மெட் வாங்கியாச்சு, ஸோ ரைடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் போகிற முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு டீ பிரேக் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நமக்கு டீ தான் முக்கியம். ரைடு எந்தளவுக்கு முக்கியமோ அந்தளவுக்கு டீ முக்கியம். அதுன்னு ஒரு ஸ்டோரி இருக்குது, போயிட்டே சொல்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டீ கடை, நல்ல டீ கடையாக பார்த்து நிப்பாட்டணும். ஸோ கைஸ், நம்மளோட ஃபஸ்ட்டு டோல் தான். இந்த ட்ராவலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு ட்ராவலை வந்து பார்த்திங்கன்னா க்ராஸ் பண்ண போகிறோம். ஓகே, வெற்றிகரமாக ஃபஸ்ட்டு டோலை க்ராஸ் பண்ணி விட்டோம். ஆனால் கூட வந்து வண்டியில் காணும். வந்ததே 2 வண்டி தான், அதில் ஒரு வண்டியை காணும். இத்தனைக்கும் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 30 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டியிருப்போம். ஒரு 15 கிலோமீட்டர் வந்து நான் ட்ரிப்பு 0 பண்ணாமலே ஓட்டிட்டேன். அதுக்கப்புறம் தான் ட்ரிப்பு 0 பண்ணியிருக்கேன். பண்ணிட்டு தான் திரும்ப இப்போ ஓட்டையில் ஒரு 13 கிலோமீட்டரும் ஓட்டியிருக்கேன். மொத்தமே வந்து ஒரு 30 கிலோமீட்டர் ஓட்டியிருப்போம். அதுக்குள்ளே கூட வந்த பக்கியை காணும். இவங்களை வச்சு எப்படி ட்ரிப்பு போகணும்னு எனக்கும் தெரில. நீங்கள் பின்னாடியே தான் வரேன்னா. ஓகே, வந்துட்டான்னு நினைக்கிறேன். டீ கடையை பார்த்து நிப்பாட்டலான்னு பார்க்குறேன். என்ன நினைக்கிறீங்க? இந்த கடையில் நிப்பாட்டலாமா? நிப்பாட்டுவோம். ஃபஸ்ட்டு டோலை க்ராஸ் பண்ணாலே டீ கடையில் கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்கன்னா நிப்பாட்டி ஆகும். ஒரு டீயை போட்டு அடுத்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.